அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம் இதுவரை அல்லாஹுடைய திருநாமங்கள் 68 பெயர்களுக்கு பொருளை பார்த்திருக்கிறோம், மனனம் செய்திருப்போம். நாம் மனனம் செய்த அல்லாஹுவின் திருநாமத்தின் பொருட்டினால் நமது வாழ்க்கைகளை வல்ல ரஹ்மான் பரக்கத்து நிறைந்தவதாக ஆக்கி வைப்பானாக. இன்று 69 அல் காதிர், ஆற்றலுடையவன். யா காதிர், ஆற்றலுடையவனே. 70 அல் முக்குத்ததிர், பேராற்றலுடையவன். யா முக்குத்ததிர், பேராற்றலுடையவனே. 71 அல் முகத்திம், முற்படுத்துபவன். யா முகத்திம், முற்படுத்துபவனே. 72 அல் முஅஹிர், பிற்படுத்துபவன். யா முஅஹிர், பிற்படுத்துபவனே. இன்று 4 திருநாமங்களுக்கு நாம் அர்த்தம் பார்த்தோம். அதை தொடர்ந்து ஓதி வருவோம். வல்ல ரஹ்மான் நல்லுதவி செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.